ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு தேவா டெக்கர்ஸ். நான் உங்கள் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நேச்சர் பேம்போ, அதாவது மூங்கில் தட்டி. சரிங்களா? ஸோ இது எங்கே இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிக்கன்னு பார்த்தீங்கன்னா, மல்லசமுத்திரம் மகேந்திர காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பாலாஜி கஃபேன்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அண்ணா வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா ஒரு கஃபே ஷாப் வச்சுருக்காரு. சரிங்களா? அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டீ போகிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா காற்று வருது, ஸோ அடுப்பு அணைஞ்சு போயிடுதுன்னு சொல்லிட்டு கேட்டார். சரிங்களா? ஸோ அதுக்காக போட்டுக்கிறோம், பாருங்கள். ஸோ இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே டஸ்ட்டு வராது, ஏர் சர்க்குலேஷனாக இருக்கும். சரிங்களா? வெளியேருந்து பார்த்தா உள்ளே பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் உள்ளேருந்து வெளியே பார்க்கலாம். சரிங்களா? காற்றடிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தீ ஏறி மணிக்குது, அணைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். போட்டோம். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதேமாரி உங்கள் வீட்டுக்கு, ஆஃபீஸுக்கு, கடைக்கு, சரிங்களா, எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? போட்டிக்கோ, பால்கனி, இந்த மாதிரி இடத்துக்குலாம் போட்டுக்கலாம். சரிங்களா? இதோட ஸ்பெஷல் வந்து பார்த்தோன்னா வெளியேருந்து உள்ளே பார்க்க முடியாது, ஆனால் உள்ளேருந்து நீங்கள் வெளியே பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கோ அல்லது உங்களுக்கோ தேவை அப்படின்னா டிஸ்கஸ் பாருங்கள், நம்பர் கொடுத்துக்கிறேன், கால் பண்ணுங்கள், எல்லாம் ஜஸ்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்து மெசேஜ் எடுத்து பண்ணி கொடுத்துறோம். ஓகேங்களா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.